ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சக்கரவள்ளி கிழங்குல கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி நல்லா நீங்கள் எடுத்து வச்சுட்டு இது கூட கொஞ்சமாக மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு கடாயில் கீ 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய், துருவின தேங்காய், அப்புறம் 3 ஸ்பூன் ஜாகரி பவுடர் ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த கலர் வர வரைக்கும் தேய்ச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மாவு நம்ம பாலாக பண்ணிவிட்டு இது வாழை இலை இல்லைனா பட்டர் ஷீட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு உள்ளே ஸ்டஃபிங் பண்ணுறது தான். இந்த மாதிரி ஸ்டஃபிங் பண்ணிக்கணும். நல்லா தேய்ச்சி விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சைடு ஓப்பன் ஆகிடாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தவாவில் வச்சு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டை ரெடி. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா என்னோடய யூடியூப் சேனலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.